Hello friends, welcome to Life 360 by Godson. நம்ம இந்த வீடியோவில் இந்த கிளியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கிளி நம்மளது கிடையாது. இந்த வீடியோவை நான் துபாயிலேருந்து ரெக்கார்ட் பண்ணுறேன். இந்த கிளியை பார்த்தீங்கன்னா இந்த கிளி ரெகுலராக நம்ம வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிடுச்சு. ஒரு 2 வாரமாக வந்துட்டு இருக்கு. இந்த கிளியை நான் ஃபர்ஸ்ட் வாட்டி பார்க்கும்போது அது தனியாக அந்த பால்கனியில் நின்றுட்டு இருந்துச்சு. அந்த நேரத்தில் நான் ஒரு கடலை வச்சேன். ஸோ என்கிட்ட நல்லா பழகுற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்போ வரைக்கும் இந்த கிளி நம்மளை தொட விடாது. ஆனால் அதுக்காக தோணுச்சுன்னா அது நம்ம மேலே வந்து ஏறி வந்து உட்காரும். ஆனால் நல்லா சாப்பிடும். ஆனால் இன்னொன்று என்னன்னா நைட் நம்ம வீட்டில் தங்காது. இது எந்த மரத்தில் போய் தங்குதுன்னு யாருக்கும் தெரியல. ஆனால் இது வீட்டில் வளர்த்த கிளி மாதிரி இருக்கு. இந்த வீடியோவில் இந்த கிளியோட ஆக்டிவிட்டியை பாருங்க. அதுக்கப்புறம் இது சாப்பிட்டு முடிச்சுட்டு பறந்து போகும். எல்லாமே இதில் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கே தெரியும் இப்போ சம்மர் டைம், அதனால நிறைய பறவைங்களுக்கு தண்ணி கிடைக்கல. அதனால முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் வெளியே தண்ணி வைங்க. அந்த பறவையை நம்ம காப்பாற்றுவோம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் த வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.